வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோல நாம ரிவ்யூ பண்ண போற 865 ஸ்கொயர் ஃபீட் 2 BHK அபார்ட்மெண்ட் வீடு சென்னை புழுதிவாக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்திலேயே புழுதிவாக்கம் பஸ் ஸ்டாண்ட் லொகேட் ஆகி இருக்கு. அருகில் உள்ள ரயில் நிலையம் பரங்கிமலை. ஏ பிளாக், பி பிளாக் என மொத்தம் 16 வீடுகளை கொண்ட இந்த அபார்ட்மெண்ட்ல நார்த் மற்றும் சவுத் ஃபேசிங்ல வீடுங்க சேல்ஸ்க்கு இருக்கு. இங்குள்ள வீடுகளுக்கு வர ஸ்டேர்கேஸ் மற்றும் லிஃப்ட் வசதிகள் தந்திருக்காங்க. இந்த வீடியோல நாம ரிவ்யூ பண்ண போற வீடு நார்த் ஃபேசிங் வாசல் அமைப்பை கொண்டது. வீட்டோட மெயின் டோரை டீ கூட்ல தந்து சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த ஃப்ளோர்ல 2 வீடுங்க இருக்கு. மெயின் டோரை ஓபன் பண்ணதும் லிவிங் ஏரியா. ஓரளவுக்கு பெரிய ஹாலா தான் தந்திருக்காங்க. இது கிச்சன். எல் ஷேப்ல கிச்சன் மேடை, ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகள் செய்திருக்காங்க. இது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகள் தந்திருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப் காமன் பாத்ரூம். இது செகண்ட் பெட்ரூம். ஜன்னல், லாஃப்ட், கபோர்ட் வசதிகளும் செய்து கொடுத்திருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் யூஸ் பண்றதுக்கான ப்ரொவிஷன் தந்திருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப் அட்டாச்ட் பாத்ரூம். இந்த அபார்ட்மெண்ட்ல உள்ள வீடுகளுக்கான கார் பார்க்கிங் கிரவுண்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கு. மெட்ரோ ரயில் வசதியும் ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. நீங்க இங்கே சொந்த வீடு வாங்க 80% வரைக்கும் பேங்க் லோனை பில்டர் தரப்பிலேயே அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. இங்கே ஒரு சதுரடி வீட்டோட விலை 7700 ரூபாய். கூடுதல் விவரங்களுக்கு வீடியோல பிளே ஆகிற மொபைல் எண்ல பில்டரை டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க.